ஹோல் சிக்கன் தந்தூரி ஹோம்மேடாக ஓடிஜியில் செய்திருக்கிறேன். அருமையாக வந்திருக்கு. எனக்கு இது குக்காகி முடிகிறதுக்கு 55 minutes ஆச்சுது. இதோட டீட்டெயில் வீடியோ பாசிபிள் ஐ வில் அப்லோட் லேட்டர். இப்போ 1 minute ஷார்ட் வீடியோ தான் போட்டிருக்கேன். பார்க்கலாம் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெளியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அருமையாக வந்திருக்கு. இது எப்படின்னு பார்க்கலாம். வாவ், டேஸ்டி அண்ட் ஜூசி தந்தூரி சிக்கன் இஸ் ரெடி. சூப்பராக இருக்கு. So delicious.